ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேயே எங்களுக்கு சனின்றதுனால பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குங்க. அதில் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடச்சதுனால நாங்கள் என்ன பண்ணோன்னா 1 kg ஃபிஷ் வாங்கிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறமே நான் நல்லா க்ளீன் பண்ணி அதிலேருந்து எல்லாத்துலேயும் பிரித்து இந்த குழம்புக்கு தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாப்பொடி, மற்ற எந்த எதுவுமே போடலைங்க. மஞ்சள் தூள் அந்த மாதிரி தான் போட்டேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது தாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதை ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே ஒரு 1/2 hour ஊறினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக 2 சைடும் திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து வர ஸ்மெல்லே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேறு எந்த மசாலாவும் போட தேவை, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா மட்டுமே நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 சைடும் திருப்பி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ரெடி ஆகிடும். உங்களுக்கு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.